இப்போ உலக நாயகன் கமலஹாசனோட விக்ரம் படம் ரிலீஸ் ஆகி ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் இது எப்படிப்பட்ட ஒரு படம்னு. ஒரு ஆக்ஷன் கதை, விறுவிறுப்பான கதைக்களம், சிறந்த நடிகர்கள் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் ரொம்பவே சூப்பராக ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் கமலஹாசன் இந்த வயசுலேயும் ஒரு துடிப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. நடிகர் கமலஹாசன் இந்த படத்தில் அவரோட நடிப்புலையே மிரட்டி விட்டுருப்பாரு. அவருக்கு இந்த படத்தில் அவ்வளோவா பெரிய டைலாக்ஸ்லாம் கிடையாது. இவரோட நடிப்பு தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமே. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு ஃபைட் சீன்ஸும் ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த ஃபைட் சீனுக்கு கொடுத்த அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக இந்த படத்தில் இன்டர்வலுக்கு முன்னாடி வர்ற சீன் தான் வேறு லெவலில் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் வர்ற அமர், ரோலக்ஸ், சந்தனம் இந்த மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் அவங்களோட நடிப்பை ரொம்பவே சூப்பராக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இப்போ இந்த படத்தை ரீசெண்டாக கோயம்புத்தூர் சவுத்தோட பிஜேபி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பார்த்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு நடிகர் கமல் சாருக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்னப்பா ஸ்பெஷல் இருக்குது, படத்தை பார்த்துருக்காங்க, படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இதில் தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. நடிகர் கமலஹாசனுக்கு வாழ்த்து சொன்ன வானதி சீனிவாசன் யாருன்னா, இப்போது நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் நடிகர் கமலஹாசனுக்கு ஆப்போசிட்டாக எலெக்ஷனில் நின்றவங்க தான் இந்த வானதி சீனிவாசன். நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதிமன்றம் சார்பிலையும் வானதி சீனிவாசன் பிஜேபி சார்பிலையும் கோயம்புத்தூர் சவுத்தில் எலெக்ஷனுக்காண்டி போட்டு போட்டாங்க. இந்த எலெக்ஷனில் பிஜேபி சார்பில் போட்டிட்டு வானதி சீனிவாசன் தான் ஜெயிச்சாங்க. இப்போது அவங்க தான் நடிகர் கமலஹாசனை பாராட்டி அவங்களோட ட்விட்டர் பேஜில் ட்வீட்டையும் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்டில் வானதி சீனிவாசன் நடிகர் கமலஹாசனை பாராட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தலில் உங்களை வெற்றி பெற்றதற்கு நான் மீண்டும் மகிழ்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் படத்தை பார்த்தேன், படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சினி அப்டேட்ஸ்க்கு நம்ம சினி வேண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.